கண்டுக்கவே மாட்டேங்குது, மனுஷனாவே மதிக்கல. அங்கே பாருங்கள், தலையை உள்ளே விட்டு நீச்சல் அடிச்சிட்ருக்கு. என்னை பார்த்துருச்சு, ஆனால் என்னை மதிக்க மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, நல்லது தான் நமக்கு. ஓகே, கிட்ட போனாவே பறந்துடும். நானும் என் வண்டி எங்கே இருக்குது பாருங்கள், அங்கேருந்து நானும் மெதுவாக நடந்து தண்ணிக்குள்ளே வந்துட்டேன். என்ன பார்த்தேன்னா பறவை என்னை கண்டுக்கவே மாட்டேங்குது. நான் சவுண்டு கொடுத்தாலும் பறக்க மாட்டேங்குது, அது பாட்டுக்கு இருக்குது ஜாலியாக. தெரியாது, பட் நல்ல வியூ. இப்போ சன்ரைஸ் ஆகி அப்படியே தண்ணி மின்னிகிட்டு இருக்குது. பின்னாடி டெசர்ட்டு அருமையாக இருக்குது. கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துருக்கோம், பார்ப்போம் எப்படி வரும். தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட்டு. நானும் அப்படியே சுற்றி இப்போ 1.5 கிலோமீட்டர் தண்ணி போய் நடந்து ஒரு 300 ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன். பார்ப்போம் எப்படி